வெல்கம் டு ஸ்பைசி தமிழா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் நிறைய ஃப்ரைட் சிக்கன் ரெசிபி பார்த்துருக்கோம். ஆனால் வெஜிடேரியன்ஸுக்கு ஒரு ஃப்ரைட் சிக்கன் பார்க்கலாமா? அதாவது ஃப்ரைட் சிக்கன் ஸ்டைலில் ஒரு வெஜிடேரியன் ரெசிபி தான். இது செய்கிறதுக்கு முதல்ல 2 டம்ளர் தண்ணி ஊற்றியிருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுறலாம். முட்டைக்கோஸை இந்த மாதிரி நறுக்கி வச்சிருக்கேன். இதை இப்போ வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் வெந்தா போதும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நைஸா வந்திருக்கணும். அடுத்ததா 1/4 கப் மைதா, 1 டீஸ்பூன் வத்தல் பொடி, 1/2 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட், அப்புறம் 1/4 கப் பால். இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊத்திக்கிறேன். 1/4 கப் பாலும் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணியும் ரொம்ப அளவு கரெக்டா இருந்தது. நல்ல கட்டி இல்லாம கரைச்சி விட்டுக்கலாம். ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு வரணும். இப்போ 1/2 கப் மைதா எடுத்துக்கிறேன். இதுல நாம ஏற்கனவே வேக வச்சு வச்சிருக்க முட்டைக்கோஸை டஸ்ட் பண்ணிக்கலாம். இது முட்டைக்கோஸ்ல உள்ள ஈரப்பதம் போகிறதுக்காக தான் செய்யறோம். அடுத்ததா கரைச்சு வச்சிருக்க அந்த மாவுல முக்கி எடுத்துக்கலாம். இப்போ திரும்பவும் மைதா மாவுல கோட் பண்ணிக்கலாம். அப்பதான் கிரஸ்ட் ஃபார்ம் ஆகும். இதை செஞ்ச உடனேயே ஃப்ரை பண்ணிடணும். மொத்தமா செஞ்சுட்டு ஃப்ரை பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா மொறுமொறுன்னு வராது. இப்ப நல்லா கோட் ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே எண்ணெயை சூடு பண்ணி வச்சிருக்கேன். இதுல இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் மிதமான சூடுல தான் இருக்கணும். இல்லைன்னா சீக்கிரமா தீஞ்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு ஃப்ரைட் சிக்கனை எந்த மாதிரி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இதையும் செய்யணும். கண்டிப்பா இந்த ரெசிபி வெஜிடேரியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு. நான் இதை திருப்பி விட்டுக்கிறேன். இது ஃப்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும். அதனால பொறுமையா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஃப்ரை ஆயிடுச்சு. கிரஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கிறது நல்லா தெரியுது. மீதம் இருக்கிறதையும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரா நம்மோட வெஜிடேரியன் ஃப்ரைட் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல கிரன்ச்சியா இருக்கும். கிரஸ்ட் நல்லா ஃபார்ம் ஆயிருக்கிறது தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என்னோட ஷேர் பண்ணுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திரும்பவும் இதே மாதிரி வித்தியாசமான ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.